Yeah, live was not happening, but sometimes it may resume also இல்லையா, நான் கேட்டு பண்ணலாம். Okay. Okay. Let me share the screen. இன்னைக்கு நம்ம 4வது அத்தியாயம், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா டிரான்ஸெண்டென்டல் நாலேஜ், அதாவது ஞான யோகம், அதை பற்றி தான் நம்ம வந்து கர்ம ஞான யோகம் எக்ஸாக்டா சொல்லணும்னா அதை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ் வந்து கர்ம யோகத்தின் மேலேன்றதால், ஸோ கர்மங்களை வந்து நம்ம எப்படி செய்கின்றோம், கர்ம யோகத்துல நம்ம எப்படி நம்ம வந்து ஞானத்தை விருதி செஞ்சுக்கிறோன்றத பத்தி நாம வந்து இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். ஸோ ஹிஸ்டரி ஆஃப் பகவத்கீதா அவர் சொல்லியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன் பிரபு. ஸோ செஷனுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு வில் என்டர் இன்டு தி செஷன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வா பதண்டிகம். हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगतपते गोपेशा गोपिका कांता राधा कांता नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्प दारुभ्यश्च कृप सिंधुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासदि गौर भक्तवृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கம், வந்தனங்கள். ஸோ ஐ திங்க் இது எல்லாமே உங்களுக்கு ஆல்ரெடி இன்ட்ரடக்ஷன் முடிஞ்சிருக்கும். ஸோ இன்னைக்கு நாம பார்க்கறது கிருஷ்ணரை பற்றிய அந்த ஆழ்நிலையான ஆன்மீக அறிவு, அதை பற்றி தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். முதலில் பகவத்கீதா எப்பொழுது பேசப்பட்டது, யாரிடம் பேசப்பட்டது, ஸோ இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, எஸ் மாதாஜி கை உயர்த்திருக்கீங்க. யூ வாண்ட் மீ டு மேக் கோஹோஸ்ட்? ஓகே ஓகே. ஸோ கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் அதாவது பகவானே நமக்கு பார்த்தீங்கன்னாக்கா அனைத்து பாதைகளையுமே வந்து அவர் தான் நமக்கு வழி நடத்தி செல்கின்றார் அப்படிங்கறத வந்து நாம வந்து பக்தியில போகும் பொழுது மட்டுமே நம்மளால புரிந்து கொள்ள முடியும். ஸோ அதே மாதிரி வந்து வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவருமே வந்து பகவான் தான். ஸோ அதாவது 4 விதமான அந்த சமுதாய நிலைகளை வந்து பகவான் தான் தோற்றுவித்தார். நாட் பை த பேஸ்ட் ஆன் த பர்த், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பிறப்பால் இந்த 4 விதமான சமுதாய பிரிவை அவர் ஏற்படுத்தவில்லை. ஸோ பேஸ்ட் ஆன் த ஆக்குபேஷன். ஸோ பிராமண சத்திரிய வைஷ்ய அண்ட் சூத்ர, இதை பத்தி நம்ம இன்னும் டீட்டெயிலா படிப்போம். கர்ம யோகம் பத்தியும் நம்ம படிப்போம். ஸோ அதாவது சாக்ரிஃபைசஸ், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா தியாகங்கள், யக்ஞங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இதை பற்றியும் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா 3 வகையான ஆஸ்டாரிட்டிஸ் நாம் என்னைக்குமே செய்யணும். ஸோ ஒருவரை தூய்மைப்படுத்துவது இந்த 3மே தான். தவங்கள், தானங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா யக்ஞங்கள். இந்த 3 பத்தியுமே நாம வந்து பார்க்க போகின்றோம். ஆழ்நிலை அறிவின் சுருக்கம், அதாவது சம்மரி ஆஃப் த டிரான்ஸெண்டென்டல் நாலேஜ், அதாவது ஞானத்தை பற்றி. ஸோ இது எத்தனையுமே நாம இன்னைக்கு படிக்க போறது. ஸோ பகவானுக்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு, ஸோ இமம் விவஸ்வதே யோகம், ஸோ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இதை முதலில் யார்கிட்ட பேசினாரு அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்லியார். சூரிய தேவனான விவஸ்வானுக்கு முதலில் வந்து உபதேசம் செய்தார். விவஸ்வான் தன்னுடைய மகனான மனித குல தந்தையான மனுவுக்கு வந்து இந்த பகவத்கீதையை வந்து பேசினார். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சத்திய யுகத்துல கடைசியில, அதுக்கப்புறம் திரேதா யுகம் வரும்பொழுது நம்ம ராமர் வந்தார். ராமர் போன பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரே நிமிஷம் மனித குல தந்தை பார்த்தீங்கன்னாக்கா மனுவுக்கும் இந்த உபதேசம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விவஸ்வான் கிட்ட இருந்து வந்தது. விவஸ்வான் தன்னுடைய மகனான இக்ஷ்வாகு மன்னர், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ராமருடைய தாத்தாவுக்கு இந்த பகவத்கீதையினுடைய இந்த இது
தொடர்பு வந்து ஏற்படுது. ஆனா காலப்போக்குல ராமபிரான் திரேதாயுகம் முடிஞ்சு துவாபரயுகம் ஸ்டார்ட் ஆகும்போது பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் அந்த அந்த சங்கிலி தொடர்பு வந்து விட்டு போனதாக தெரிகின்றது. அதுதான் வந்து இந்த ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம வந்து காண்கின்றோம். ஐ திங்க் 4 விதமான சம்பிரதாயங்களை பத்தி பிரபு நன்னாவே சொல்லியிருப்பாரு. ஸோ அதை நான் டச் பண்ண விரும்பல. ஸோ யூட் ஹவ் ரிசீவ்ட். ஸோ இப்போ உடனே வந்து அர்ஜுனர் கொஷின் கேட்கறது என்னன்னாக்கா, நீங்க எப்படி சமகாலத்தவர் ஆவீர்கள்? ஏன்னா உங்களுடைய பிறப்பு நான் பிறக்கும் பொழுதுதான் நேர்ந்தது. ஏன்னா இவர் உடல் ரீதியாக அவருடைய, அதாவது ஆன்ம ரீதியாக வந்து அவர் வந்து சொல்லவே இல்லை. இவங்க 2 பேருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பற்பர பிறவிகளை கடந்தவர்கள் இவர்கள் 2 பேருமே, அர்ஜுனனும் கிருஷ்ணரும் ஆக்சுவலி. ஸோ முன்னாடியே இருந்திருக்காங்க, இப்பயும் இருக்காங்க, இனிமேலும் வருவோம் அப்படிங்கிறதை வந்து பகவான் இன்னும் கிளியரா சொல்வார். ஆத்மாவுக்கு என்றுமே அழிவு கிடையாது, உடலுக்கு மட்டும்தான் அழிவு. ஸோ என்னுடைய, அதாவது பகவானுடைய உடலும் ஆன்மாவும் பார்த்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே நித்தியமானது. ஆனா நாம இந்த பௌதிக உலகத்துல பிறந்த நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆன்மா வந்து நித்தியமானது, ஆனா உடல் என்றும் அழியக்கூடியது. ஸோ அததான் வந்து சொல்வார். ஸோ அதனால உடலும் ஆன்மாவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நித்தியமானதாக இருப்பதால் முன்னாடியும் நடந்ததும் பகவானுக்கு தெரியும், இப்போ என்ன நடக்கிறது என்பதும் தெரியும், ஃபியூச்சர்ல என்ன நடக்க போகிறது என்பதும் அவருக்கு தெரியும். ஸோ அது அனைத்தையுமே நான் தான் அறிவேன், நீ அறிய மாட்டாய் அப்படிங்கிறதையும் வந்து பகவான் இங்க சொல்றார் ஆக்சுவலி. ஐ திங்க் இந்த மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் 4 யுகங்கள், அதுக்கப்புறம் ஒரு திவ்ய யுகம்னா என்ன, 71 திவ்ய யுகங்கள் வந்து ஒரு மன்வந்திரம், 14 மனுக்கள். ஸோ அதுக்கப்புறம் ஒரு கல்பம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்மாவுடைய பகலும் இரவும் கலந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு கல்பம். ஸோ அவ்வாறு 36,000 கல்பங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா 311 லட்சம் கோடி ஆண்டுகள் வந்து பிரம்மாவுடைய ஆயுள் காலம். இப்போ 50% முடிந்திருக்கு. ஸோ இன்னும் 50% ஆஃப் 50 இயர்ஸ் அவர் வந்து 100 வருடங்கள் எடுத்துக்கொண்டால், ஸோ நம்மளுடைய அவருடைய இது பிரகாரம் 100 வருடங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இது கணக்கு பிரகாரம் 311.04 லட்ச கோடி ஆண்டுகள் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ கலியுகத்தினுடைய ஆயுட்காலம் எவ்வளவு, அதனுடைய 2 மடங்கு துவாபர யுகம், அது கலியுகத்தினுடைய 3 மடங்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா திரேதா யுகம், கலியுகத்தினுடைய 4 மடங்கு வந்து சத்தியயுகம். ஸோ ஐ திங்க் இதெல்லாமே பிரபு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஸோ லெட் மீ கோ டு த. ஸோ நெக்ஸ்ட் வந்து நான் பிறப்பற்றவன் எப்படி தோன்றினார். பகவான் வந்து பிறப்பற்றவர், அவர் தோன்றும் பொழுது 4 கைகளோட தான் தோன்றினார் ஆக்சுவலி. ஆனா தேவகி தாயாருடைய வேண்டுதலுக்கு ஏற்ற பாத்தீங்கன்னாக்கா 2 கைகளோட தான் அவர் வந்து, ஏன்னா என்னுடைய குழந்தை நார்மலான ஒரு குழந்தையாக எல்லோரிடம் இருக்கணும்னுட்டு அவங்க வேண்டின்றதுனால வந்து பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ண பரமாத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா 2 கைகளோட தான், இல்லைன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா 4 கைகளோட தான் அவதாரம் புரிந்தார். ஸோ திவ்யமான உடல் அழிவற்றது. ஸோ அவர் வந்து வயோதிகம் அடைந்தாலும், அதாவது 25 வயது எவ்வன இருக்கிற மாதிரிதான் அவருடைய உடல் இருந்தது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உடலும் ஆன்மாவும் அவருக்கு எப்பொழுதுமே நித்தியமானது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமே அதுதான். போர் முடிந்து அவர் இந்த துவாரகை விட்டு வைகுண்டத்துக்கு போகும்பொழுது he was 125 இயர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் அவர் வந்து ஒரு 25 அதாவது எவ்வன வயசுல இருக்கிற மாதிரி தான் இருந்தார் அப்படிங்கிறது வேதங்களுடைய ரெஃபரன்ஸ். ஸோ நான் சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் நான் தோன்றுகின்றேன். கல்கி அவதாரம் இனிமே வரும். ஸோ எதா எப்பொழுதெல்லாம் பகவான் தோன்றுவார், எங்கெல்லாம் தர்மங்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதர்மம் தழைத்தோங்கி தர்மத்திற்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தீங்கு இழைக்கப்படுகின்றதோ, பக்தர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பாதுகாப்பு இல்லையோ, அந்த சமயத்துல எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பகவான் இந்த உலகத்துல வந்து அவதாரம் எடுக்கிறார் அப்படிங்கிறது வந்து இந்த ஸ்லோகத்தின் மூலமா வந்து நமக்கு சொல்லியிருக்கார். எதற்காக தோன்றுகிறார்? அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்தி பக்தர்களை ரட்சிப்பதற்காக தான் அவர் வந்து தோன்றுகின்றார். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா என்ன நன்மை கிருஷ்ணரை அறிவதால், அவரை பற்றி ஞானம் அறிவதால் நமக்கு என்ன நன்மை? ஜன்ம கர்ம சம்யே திவ்யம் ஏவம் யோ வேத்தி தத்வதः த்வக்த்வா தேகம் புனர்ஜென்ம நைதிமாம் ஏதேஷு அர்ஜுனா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவன் ஒருவன் அறிகின்றானோ, அதாவது பகவானுடைய அந்த
அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆன்ம ரூபமும் சரி, உடல் ரீதியாக அதாவது இந்த ஜட ரீதியாகவும் இருக்கக்கூடிய இந்த உடல், ஸ்தூல உடலும் சூக்ஷ்மமும் இரண்டுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா திவ்யமானவை, தெய்வீகத்தன்மை வாய்ந்தவை மற்றும் நித்தியமானவை என்று யார் ஒருவர் உணர்கின்றாரோ, புரிந்து கொள்கின்றாரோ அவன் இந்த உடலை விட்ட பிறகு அப்படிப்பட்ட ஒரு ஆன்மா பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் இந்த பௌதிக உலகத்தில் வந்து பிறவி எடுப்பதில்லை. ஏன்னா அந்த நிலையை அடைய அவனுக்கு பாத்தீங்கன்னாக்கா நிறைய ஞானமும் வேண்டும். அதுக்கேத்த மாதிரி அவன் வந்து பக்தி தொண்டுல வந்து கைங்கரியமும் புரிந்திருக்க வேண்டும். சோ பகவான் மேல பக்தி தொண்டு புரியாம அவனுக்கு இந்த நிலையை அடைவது என்பது சாத்தியமற்ற செயல். அதனாலதான் நாம பக்தியில போகும் பொழுது பகவான் கிட்ட நம்ம வந்து அவர் மேல நம்ம வந்து அனன்ய பக்தி வைக்கணும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா களங்கமற்ற பக்தி, எந்த ஒரு எதிர்பார்ப்புமற்ற பக்தி தான் நம்ம வந்து பகவான் மேல வைக்கணும். சோ அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் இந்த பௌதிக உலகத்தில் பிறவி எடுப்பது இல்லை. அவன் எனது நித்திய உலகை அடைகின்றான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா வைகுண்டத்தை சேர்கின்றார்கள். அதாவது முமுட்சுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அப்படிப்பட்டவர்கள் இந்த பௌதிக உலகத்தை விட்டு அவர்கள் செல்கிறார்கள். கிருஷ்ணருக்கும் நாம் அனைவருக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அதாவது பாத்தீங்கன்னாக்கா இதுதான் நான் முதல்லயே கூட சொல்லியிருக்கேன். இப்ப வந்து அதாவது நமக்கு உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்தூல உடல் இந்த பஞ்ச பூதங்களால் ஆனது. அதாவது பாத்தீங்கன்னா ஜடசக்திகளால் ஆனதுதான் இந்த உடல். நமக்கு எல்லாமே பகவான் பாத்தீங்கன்னாக்கா உடலும் ஆன்மாவும் நித்தியமானது. அவர் அனாதியானவன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆதியும் அந்தமும் அவர்தான் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். இந்த பிரம்ம சமீதால கூட பாத்தீங்கன்னாக்கா பிரம்மர் பாடி இருக்கிறது, ஈஸ்வர பரம கிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்தக சர்வகாரியத்துக்கு காரணம், அனைத்து காரணங்களுக்கும் காரணமாக இருப்பவர் நம்ம பரமபுருஷ பகவான் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அவருடைய வடிவமும் ஆன்ம ரூபமும் எப்பொழுதுமே நிரந்தரம், பெர்மனன்ட். ஆனா நமக்கு அப்படி கிடையாது. நம்ம உடல் எப்பொழுதுமே தற்காலிகமானது. இது வந்து ரீசைக்கிள் பின் மாதிரி பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து திரும்பி திரும்பி இந்த உலகத்துக்கு வந்துகிட்டே தான் இருப்போம். எப்பொழுதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய கர்மங்கள் வந்து அது பெண்டிங் இருக்கோ அப்ப கண்டிப்பா நாம வந்து வேறு ஒரு உடலை தரித்து இந்த உலகத்திற்கு திரும்பி வந்துட்டே இருப்போம் நம்ம. சோ இங்க ஒரு பிக்சர் இருக்குங்க இல்லைங்களா? இதுல பாத்தீங்கன்னாக்கா கிராஸ் பாடி அப்படின்னாக்கா ஸ்தூல உடலை குறிக்கின்றது. இது பஞ்ச பூதங்களால் ஆனது. இது நமக்கு தெரியும். இந்த உடல் பூமிக்கு சொந்தம். இதுல பாயிரக்கூடிய இந்த ரத்தம் வந்து ஜலத்துக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது, நீருக்கு. அதே மாதிரி சுவாசம் வந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா வாயுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வயிற்றுல உணவு செரிக்கும் பொழுது ஏற்படக்கூடிய அந்த அக்னி ஜுவாலையும் சரி, அதுக்கப்புறம் வந்து வெளி சுவாசத்துல வரக்கூடிய அந்த உஷ்ணமான இதுவும் பாத்தீங்கன்னாக்கா அக்னிக்கு வந்து ஒப்பிடப்பட்டுள்ளது. இந்த உடல்ல எங்கேயாவது வெற்றிடம் என்று இருந்தால் அது வந்து ஆகாயத்துக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறாக இந்த ஸ்தூல உடல் வந்து பஞ்சபூதங்களுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. ரெண்டாவது பாத்தீங்கன்னாக்கா ஷட்டில் பாடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இது வந்து சூக்ஷ்மம் அப்படிங்கிற பெயர் ஆக்சுவலி. சோ இந்த சூக்ஷ்மத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சூக்ஷ்ம உடல் இந்த ஆன்மாவோட தான் ஒட்டிண்டு இருக்கும். சோ இந்த ஒரு நிமிஷம். சூக்ஷ்ம உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆன்மாவோட ஒட்டிண்டு இருக்கும் ஆக்சுவலி. சோ இந்த சூக்ஷ்ம உடல் வந்து என்னென்ன ஆனதுனாக்கா நம்ம இந்த 5 ஞானேந்திரியங்கள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மனது, அதுக்கப்புறம் அறிவு. இது ஒண்ணு மட்டும்தான் வந்து இந்த சூக்ஷ்ம உடல், அதோட இந்த ஆன்மா. சோ இந்த நம்ம உயிர் விடும் பொழுது இந்த சூக்ஷ்ம உடல்ல என்னென்ன பெண்டிங் உணர்வுகள் இருக்கோ, அதுக்கப்புறம் கர்மங்கள் நாம் இந்த உடல்ல இருக்கும்போது செஞ்சோமோ அனைத்துமே இந்த ஸ்பிரிட் சோல் அப்படின்னாக்கா இந்த ஆன்மாவோட எடுத்துட்டு அடுத்த உடலை நாம ஏற்கத்துக்கு ரெடியாக போவோம். ஆனா எப்பொழுது எங்கே என்பது பகவான் தான் நிர்ணயிப்பார். ஏன்னா நாம செய்திருக்கக்கூடிய கர்மங்களுடைய விளைவுகளை நாம அனுபவித்துதான் ஆக வேண்டும். சோ அதனால அது நற்கர்மங்களா இருந்தா நாம சொர்க்கத்துக்கு போய் சில காலம் இருக்க வேண்டியிருக்கும். இல்லை பாவங்கள் இழைத்திருந்தால் நாம பாத்தீங்கன்னாக்கா அதற்குரிய லோகங்கள்ல போயிட்டு நம்ம வந்து கஷ்டப்பட வேண்டியிருக்கும். இல்லை நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பர்டிகுலர் தேவதையை வணங்கியிருந்தார் அந்த உலகத்திற்கு போய் நாம் இருந்து மீண்டும் திரும்பி இந்த உலகத்திற்கு பிறவி எடுப்போம். ஆனா என்ன பிறவி எடுப்போன்றது நம்ம கர்மங்கள் பேஸ்ட் தான். அதாவது துர்க்கர்மங்கள் நிறைய செஞ்சிருந்தா பேராசை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பொறாமை, இந்த மாதிரியான ஒரு இதுல இருக்கக்கூடியவங்க பேராசை லஸ்ட் காமமாக இருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் ஜென்மம் வந்து கண்டிப்பாக, அதாவது அவங்க வந்து அவங்களுடைய
ஆக்டிவிட்டிஸே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 குணங்கள்ல தாமஸ் குணத்துல தான் நிறைய வந்து இருக்கும். அந்த தாம்சிக் நேச்சர் இருக்கிறவங்க கண்டிப்பா அனிமல் லைஃப்ல தான் வந்து பிறவி எடுப்பார்கள். இது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து கீழே பாத்தீங்கன்னாக்கா நாம இந்த உலகத்துல வந்து விழுந்த உடனே நம்மள வந்து மாயை என்பவள் இந்த 3 குணங்களோடு வந்து ஐக்கியப்படுத்திக் கொள்கிறாள். சோ நாம முற்பிறவில செய்த கர்மங்கள் எந்த குணத்துல நாம வந்து செஞ்சிருந்தோமோ அதனுடைய, அதாவது பிறக்கும் பொழுது இயல்பால் வரக்கூடிய ஒரு குணம் உண்டு. ஆனா காலப்போக்குல நம்மளுடைய என்விரான்மெண்ட் பிரகாரம் நம்ம எப்படி வந்து அட்ஜஸ்ட் ஆகி நம்ம வந்து நம்மளுடைய ஆக்ஷன்ஸ் கர்மங்கள் எப்படி எடுத்துட்டு போறோமோ அதுக்கு ஏற்றவாறு நம்மளுடைய கர்ம பலன் பிளஸ் நம்மளுடைய குணாதிசயம் எந்த பர்டிகுலர் குணத்துக்கு நாம ஐக்கியமா இருக்கோன்றத வந்து நம்மளால ஏற்படுத்தி கொள்ள முடியும். அதனாலதான் ஒருத்தர் வந்து ஐடென்டிஃபை பண்றது உடலாலேயோ இல்லை இந்த நம்ம வந்து சம்பந்தங்களாலோ கிடையவே கிடையாது. நாம செய்திருக்க கர்மங்கள் அதற்கேற்றவாறு நம்மளுடைய சுபாவம் எப்படி, நடத்தை எப்படி, இது பேஸ்டு தான் நம்மள ஒருத்தர் வந்து ஐடென்டிஃபை பண்ணுவோம் எப்பவுமே. இது நாம தெரிஞ்சு கொள்ளணும். சோ வரலாற்றில் கிருஷ்ணரை அறிய முடிகின்றது. வீத ராக பய குரோத மண்மயா மா உபாரிஷதக பாகவோ ஞான தபசா பூத மத் பாவம் ஆகதா. அதாவது பற்றுதல், இது வந்து ரஜோகுணத்தினுடைய இயற்கை. ஆக்சுவலி பற்றுதல் அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஒரு இது மேல டிசையர்ஸ் பற்றுதல் என்னாலே டிசையர்ஸ், பயம், ஃபியர், கோபம், இது மூன்றுமே வந்து ரஜோகுணத்தினுடைய இயல்புகள். இவற்றிலிருந்து விடுபட்டு முழுதும் எண்ணில் லயித்து, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய அவருடைய நாமங்களையும் சரி அவருடைய எண்ணங்களையும் நாம லயித்து என்னை அடைந்த, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து பகவானுக்கு சரணடைந்தால் பற்பல அப்படிப்பட்ட நபர்கள் பாத்தீங்கன்னாக்கா என்னை பற்றிய அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். சோ உண்மையிலேயே ஞானம் என்பது என்ன? ஞானம் என்பது ஆன்மாவுக்கும் இந்த உடலுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி தெரிந்து கொள்வதுதான் ஞானம். அதே வந்து விஞ்ஞானம் என்பது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆத்மாவுக்கும் அந்த பரமாத்மாவுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பத்தி தெரிந்து கொள்வது விஞ்ஞானம். அது வரப்போற சாப்டர்ஸ்ல நம்ம கண்டிப்பாக படிப்போம். சோ நாம பகவானை பற்றிய ஞானத்தை நாம விருதி செஞ்சுக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி இன்டர்னல் பியூரிஃபிகேஷன் வந்து நடந்துட்டே இருக்கும். சோ அதுதான் இந்த ஆன்மாவுக்கு நாம கொடுக்கக்கூடிய உணவு. சோ நாம சாப்பிடுற சாப்பாடு இந்த ஸ்தூல உடலுக்கு தான் இந்த உலகத்துல வாழறதுக்கு நாம கொடுக்கக்கூடிய உணவு. ஆனா மனசுக்கு நாம கண்டிப்பாக, அதாவது பாத்தீங்கன்னா ஆன்மாவுக்கு நம்ம கண்டிப்பா உணவு கொடுக்கணும். அது என்னன்னாக்கா நம்ம பகவானுடைய கைங்கரியங்கள் செய்து நம்மள நாம பியூரிஃபை பண்ணிக்கிறது, சுத்தப்படுத்திக் கொள்ளுதல், நம்மளுடைய இருப்பை நாம வந்து தூய்மை கிளியர் பண்ணிட்டே இருக்கணும். இல்லைன்னா அது அக்யூமுலேட் ஆகி பாவங்கள் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது ரொம்ப நாளைக்கு நிறைய, அதாவது பாவங்கள் வந்து 5 விதமான கேட்டகரைசேஷன் இருக்கும். ஒண்ணு வந்து ரைப்பண்ட், எப்படி ஒரு விதை விதைத்து செடியாகி அது வந்து பாத்தீங்கன்னா மரமாகி காய் பூ எல்லாமே வந்து குடுக்கின்றதோ அது போலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பாவம் கூட பாத்தீங்கன்னாக்கா விதையாக இருக்கும் பொழுது அது அடுத்த ஜென்மமோ அதுக்கு அடுத்த ஜென்மத்திலயோ நம்ம வந்து ரைப்பன் பண்ணுவோம். அந்த மாதிரிதான் இப்ப நாம வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறது ஆல்ரெடி பழுத்த பழத்தை நம்ம சாப்பிடுற மாதிரிதான் அதுவும் வந்து நாம இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கிறது. சோ அதனாலதான் பகவான் அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சம் அதுல கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டு நம்மள வந்து இந்த உலகத்துக்கு அனுப்பி வைக்கிறார். சோ அதனாலதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா கஷ்டம் நஷ்டம் என்பது இந்த வாழ்க்கை சக்கரத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா சில காலம் கஷ்டம் சில காலம் சுகம், இது எல்லாமே நம்ம கலந்துதான் நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கிறோம். சோ இவ்வாறாக அவர்கள் எல்லோரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்கள் ஆகின்றனர். சோ பகவானை சரணடைந்தவர்கள், அவருக்கு பக்தி தொண்டு புரிபவர்கள், அவருக்கு கைங்கரியம் செய்பவர்கள் கண்டிப்பாக தன்னுடைய இருமைகளை வந்து கிளியர் பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்க அதை கிளியர் பண்ணணும்ன்ற டார்கெட் அவங்க வச்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பட் ஆட்டோமேட்டிக்கலி அது கிளியர் ஆயிடும். பகவானுடைய கருணையால் they will all the sins will get cleared. இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ ஒருவருடைய இருப்பு வந்து கிளியர் ஆக ஆக அவர்களுடைய மனதும் பாத்தீங்கன்னாக்கா நல்வழியில மட்டும்தான் செல்லும், பாவங்கள் செய்ய மாட்டார்கள். சோ அந்த பாவம் அக்கௌண்ட் வந்து நல்லிஃபை பண்ணக்கூடிய பொசிஷனுக்கு வருவாங்க. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னாக்கா புண்ணிய காரியங்கள் அனைத்துமே பகவானுடைய கைங்கரியமா செஞ்சு அவருக்கு அர்ப்பணிச்சிருவாங்க. இந்த 2 பேலன்ஸ் நம்ம கிளியர் பண்ணிட்டாதான் மோட்சத்துக்கே போக முடியும். அதாவது பகவான் இருக்கக்கூடிய திருநாட்டை நம்மளால அடைய முடியும். ஏ யதா மாம் பிரபத்யந்தே தாமஸ் ததைவ பஜாம் யஹ மம வர்த்தமானுர் ததந்தை மனுஷ்யா பார்த்த சர்வசக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இது ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்லோகம்.
அனைவரும் என்னிடம் எவ்விதமாக சரணடைகின்றார்களோ அதற்கேற்றாற் போல நான் பலன் அளிக்கின்றேன். நாம எந்த அளவுக்கு பகவான் மீது பக்தி கொண்டு அவருக்கு நாம நம்மளை சமர்ப்பணம் செய்து கொள்கின்றோமோ, சமர்ப்பணம் என்பது மனம் கொள்ளும் நிலை ஆக்சுவலி. சோ மனதளவுல பக்தியில பகவான் மேல நம்ம எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஃபெய்த்தோட இருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்பிக்கை, அதுக்கப்புறம் நம்ம பழகணும், அதாவது பிராக்டிஸ். பழகதான், அதாவது பாத்தீங்கன்னா இப்ப ஜபம் பண்ணதான் நீங்க அந்த ஸ்டெபிலிட்டி வரும் உங்களுக்கு. ஒரே நாள்ல ஜபத்துல நீங்க போக்கஸ்டா பண்ணுவீங்கன்றது கேரண்டி கிடையாது. சோ நம்பிக்கை ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் போக்கஸ்ட். எப்படி அர்ஜுனன் அந்த பறவையினுடைய கண்ணு தான் எனக்கு தெரியறது அப்படின்னு சொல்லிட்டு துரோணாச்சாரியாருக்கு சொல்லி அந்த அம்பை விடுத்தானோ, அந்த அளவுக்கு போக்கஸ் நமக்கும் பக்தியில இருக்கணும். சோ அதே போலதான் பாத்தீங்கன்னாக்கா இந்த போக்கஸ்ட், நம்பிக்கை, போக்கஸ்ட், அதுக்கப்புறம் பிராக்டிஸ். அந்த பிராக்டிஸ்னாலதான் பாத்தீங்கன்னாக்கா நாமளும் இந்த பக்தி பாதையில மென்மேலும் முன்னேறி செல்கின்றோம். சோ இனிஷியலா நம்ம எந்த அளவுக்கு சரணடைஞ்சோமோ அதற்கேற்றாற் போல பலன்களும் பகவான் நமக்கு கொடுத்துட்டேதான் இருப்பார். நம்ம கேட்க வேண்டியதே இல்லை. சோ ஏன்னா அவர் தான் கருணாமூர்த்தி இல்லையா. சோ நம்மள அவரை நாடி நம்ம போயிட்டோம்னாக்கா கண்டிப்பா நம்மள கரை சேர்க்கிறது அவருடைய கடமை அப்படின்னு அவர் எடுத்துக்குவார். ஆனா நம்ம எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சு போயிருக்கோமோ, டியூவல் மைண்ட்ல போகக்கூடாது, அது நம்ம தெரிஞ்சுக்கணும். எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியையே பின்பற்றுகின்றனர் அப்படின்ட்டு பகவான் இங்க சொல்றாரு. இங்க பாத்தீங்கன்னாக்கா அவரும் நாம எந்த அளவுக்கு நம்ம அவருக்கு சேவகனாக ஆகிவிட்டோம் விட்டால் அவரும் நம்மள பின்னாடியே ஓடி வந்துருவார். அந்த அளவுக்கு அவர் பாத்தீங்கன்னாக்கா கருணாமூர்த்தி அப்படிங்கறது நாம தெரிஞ்சுக்கணும். காங்ஷந்த கர்மானாம் சித்திம் யஜந்த இஹ தேவதஹ க்ஷிப்ரிம் ஹி மானுஷே லோகே சித்திர் பவதி கர்மஜா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பலன்தலும் செயல்களில் வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். ஐ திங்க் உங்களுக்கு இந்த இதை பத்தி சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன் பிரபு. பகவான் கிட்ட இருந்து தோன்றியவர்கள் தான் அனைத்து தேவர்களுமே. சோ அவங்களெல்லாம் படைச்சதே இந்த பௌதிக உலகத்தை பாத்தீங்கன்னாக்கா அட்மினிஸ்ட்ரேஷன், பாத்தீங்கன்னாக்கா ஆள்றது ஆக்சுவலி. சோ அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு நிறைய சிவன் ஸ்தலங்கள், தாயார் ஸ்தலங்கள் எல்லாம் நமக்கு நிறைய உண்டு. ஏன்னா தே ஒன்லி வில் கம் ஃபார் ரெஸ்கியூன்றது. இனிஷியல் எப்படி நமக்கு ஒரு பெரிய கம்பெனி இருக்கு, கம்பெனி ஓனர் எங்கேயோ உட்கார்ந்து இருக்கார், ஆனா நமக்கு இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் லொகேஷன்ஸ் மேனேஜர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அந்தந்த லொகேஷன்ஸ் எல்லாமே எப்படி அவங்க ஹேண்டில் பண்றாங்க, அவங்க ரட்சிக்கிறாங்களோ அதே மாதிரிதான் அனைத்து தேவர்களுமே. சோ அப்படி இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நாமளும் அவர்களை வணங்கணும். சோ வணங்கும் பொழுது அவங்க கிட்ட நம்ம வியாபாரம் செய்யக்கூடாது, அது மிகவும் தவறு ஆக்சுவலி. ஆனா நாம பண்றது அதுதான். சோ பிள்ளையாரே நான் 108 தேங்காய் உடைக்கிறேன், நான் எனக்கு இது பண்ணியேன்னா அப்படின்ற பிசினஸ் தான் நம்ம எடுத்துன்னு போறோம். பகவான் அந்த தேவர்கள் கிடத்திலையும் போய் நம்ம வணங்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பக்தியை மட்டும்தான் நம்ம செலுத்தணும். அதை விடுத்து நாம பாத்தீங்கன்னாக்கா பிசினஸ் டிரான்சாக்ஷன்ஸ். சோ அதுதான் நம்ம பண்ணக்கூடிய, அது பௌதிக இயற்கையில நாம இங்க விழுந்த பிறகு இந்த 3 குணங்களோட சேர்ந்து நாமளும் அதோட ஐக்கியமாகி விடுகின்றோம். சோ பலன் தரும் செயல்களில் வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள், அதாவது மெஜாரிட்டி பாத்தீங்கன்னாக்கா இது எல்லாமே ரஜோ குணத்தை சேர்ந்த குணாதிசயங்கள், தேவர்களை வழிபடுகின்றனர். இவ்வுலகில் இத்தகைய செயல்களுக்கு விரைவில் பலன்கள் கிடைப்பது உண்மைதான், கண்டிப்பாக. ஏன்னா அந்த பலன்களும் பாத்தீங்கன்னாக்கா இன்டைரக்டா பகவானிடத்திலிருந்து வந்தவைதான். நாம அவர்களுக்கு செய்யக்கூடிய தொண்டு கூட பகவானுக்கே போய் சேர்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பின்னாடி வர ஸ்லோகங்கள்ல படிப்போம். நெக்ஸ்ட் 13 சாதூர் வர்ணியம் மயா சிருஷ்டிம் குணகர்ம விபாக்ஷக தஸ்ய கர்த்தாராம் அபிமாம் வித்த எகர்த்தாராம் அவ்யயம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா 3 வித இயற்கை குணங்களுக்கேற்றவாறுதான் பாத்தீங்கன்னாக்கா இந்த 4 வித சமுதாய பிரிவை பகவான் படைத்தார். பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்ரர்கள். சோ பிராமணர்கள் பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாலேஜ். சோ அது பாத்தீங்கன்னாக்கா தலைபாகம் அப்படிங்கிற, அதாவது புத்திசாலித்தனத்தை உபயோகப்படுத்தி செய்வது ஆக்சுவலி. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா சத்திரியர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தைரியம், வீரம், அது நெஞ்சுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த ஹிருதயம் பார்ட்டை வச்சு சொல்றது ஆக்சுவலி. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா வயிறு பாகம், நமக்கு உணவு வேண்டும் இல்லையா, வியாபாரம், அந்த பாதி, அந்த பகுதி. சோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா உழைப்போர்கள், சூத்ரர்கள் பாத்தீங்கன்னாக்கா
அதாவது கால் அதாவது பாத்தீங்கன்னா இடுப்பு கீழே இருக்கக்கூடிய கால் பகுதிக்கு 2. சோ இந்த பாடியில இருக்கக்கூடிய எல்லா பார்ட்டுமே ஒரு உயிர் வாழைக்கு எவ்வளவு அத்தியாவசியமோ, ஒரு பார்ட் இல்லாம இன்னொரு பார்ட் வேலை செய்யாது இல்லைங்களா? சோ கால் இல்லாம நாம அடுத்தவங்களுடைய டிபெண்டன்சில தான் இருப்போம். அதே மாதிரி வயிற்றுல உணவு செரிக்கவில்லை என்றாலும் நம்ம உயிர் வாழ்வது என்பது கஷ்டம். ஹிருதயமும் சரியாக வேலை செய்யலைன்னாலும் நாம வந்து நடமாடுவது என்பது கடினமான புத்தி இல்லைன்னா நம்ம வந்து அடுத்தவர்களுக்கு பாரமாகி விடுவோம் இல்லைங்களா? எக்ஸாம்பிள்ஸ் இதெல்லாமே பிராக்டிக்கல் அப்ளிகேஷன்ஸ். சோ அதே மாதிரிதான் இந்த உடல்ல எப்படி எல்லா பாகங்களும் வந்து தேவையோ அத்தியாவசியமோ அதே மாதிரிதான் இந்த 4 விதமான பிரிவினரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஈக்குவல் தான், எல்லாருமே ஈக்குவல். ஏன்னா அவங்களுடைய கடமைகளை அவரவர்கள் செய்கின்றார்கள். சோ இந்த முறையை ஏற்படுத்தியது வந்து பகவான். நானே ஆயினும் மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள். எதனால பகவான் இப்படி சொல்றார்? அவர் இந்த 3 குணங்களுக்குமே அப்பாற்பட்டவர். நாம எல்லாருமே இந்த 3 குணங்களோட இருப்பவர்கள். சோ பிராமணர்கள் பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணத்தோட மேலோங்கி இருப்பார்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா சத்திரியர்கள் பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்துல மேலோங்கி, ஆனா அட்மினிஸ்ட்ரேஷன் அவங்களுக்கு ரஜோகுணத்துல இருக்கிறவங்களால தான் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து வரும். நெக்ஸ்ட் வைசியர்கள் பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து ரஜோ பிளஸ் தமஸ் ரெண்டும் கலந்து இருப்பார்கள். சோ சூத்ரர்கள் பாத்தீங்கன்னாக்கா தம்சிக் நேச்சரோட இருப்பாங்க. சோ இந்த குணங்களோட கலந்தவர்கள் தான் இவர்கள். ஆனா பகவான் இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர்கள். அவரே படைத்தது இந்த 3 குணங்களையும். ஆனா அவர் இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் அப்படிங்கிறது வந்து நம்ம தெரியும். He is the highest of the renunciation அப்படிங்கிறது வந்து நம்ம 2nd சாப்டர்லயே படிச்சிருக்கோம். நாமாம் கர்மாணி லிம்பந்தி நமே கர்ம பலே சுப்ரதா ஹிதிஹ மாம்யோ அபிஜானாதி கர்மபீர் நாசா பத்யதே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா என்னை பாதிக்கக்கூடிய செயல்கள் எதுவுமே கிடையாது. பகவான் பாருங்க இங்க தன்னுடைய நண்பன் சுதாமானுக்கு அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் செய்கின்றார். இங்க பாத்தீங்கன்னாக்கா போர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் வந்து போர் ஏதாவது ஆயுதம் ஏந்த மாட்டேன்னு தான் சொன்னார். ஆனா பீஷ்மரையே கடைசியில வந்து தர்மத்தை நிலைநிறுத்தணும்னா அங்கேயும் வந்து டைனமிக்கா தர்மத்தை கையில எடுத்துட்டார். இங்க பாத்தீங்கன்னாக்கா சின்ன வயசுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு மாடு மேய்க்கும் சிறுவன்களோட பாத்தீங்கன்னாக்கா அவருடைய அந்த பாலிய பருவம். சோ எல்லா இடங்கள் இங்க வந்து போர் முனையில வந்து பார்த்தனுக்கு உபதேசம் செய்த இது. சோ இத்தனை விதமான ரோல்ஸ் பாத்தீங்கன்னாக்கா அவர் எடுத்துட்டு இருக்கார். இதுல பாத்தீங்கன்னாக்கா எல்லா செயல்களிலுமே அவர் ஈடுபட்டு இருக்கார். ஆனா அவரை பாதிக்கக்கூடிய செயல் எதுவுமே கிடையாது அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா செயல்களின் பலன்களை அவர் என்னைக்குமே எதிர்பார்க்கிறது கிடையாது. ஆனா நமக்கு இருக்கு அந்த எதிர்பார்ப்பு இல்லைங்களா? So we always have expectations. என்னன்னா நாம ஏதாவது ஒரு செயலை செய்தால் அதனுடைய அவுட்கம் எப்படி இருக்கும்ன்றத முன்னாடியே அனலைஸ் பண்ணி அதுக்கு ஏத்த மாதிரிதான் நம்ம அந்த செயல்ல இறங்கணும்னு நினைப்போம் இல்லையா? தட் இஸ் த மென்டாலிட்டி, மெட்டீரியல் நேச்சர்னுடைய மென்டாலிட்டி அது. ஆனா நம்ம வந்து அதே வந்து ஆன்மீகத்துல நம்ம வந்து முன்னேறி இருந்தா எஸ் இது கடமை, இது எனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை, இதை நானும் பகவானுடைய கைங்கரியமா செய்யறேன், பலன் அவர் என்ன கொடுக்குறாரோ அதை நான் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வேன், அந்த மனப்பக்குவம் வந்து வரும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக வழியில போறவங்களுடைய மென்டாலிட்டி இது மாதிரி இருக்கும். பௌதிக நேச்சர்ல இருக்கிறவங்களுடைய மென்டாலிட்டி நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி இருக்கும். சோ பகவான் ஹி இஸ் த ஹையஸ்ட் லெவல் இல்லைங்களா? சோ செயல்களின் பலனை நான் விரும்புவதும் கிடையாது. என்னை பற்றிய உண்மையை, இந்த உண்மையை யார் ஒருவர் அறிகின்றார்களோ அவர்களும் பாத்தீங்கன்னாக்கா அவரையே பின்பற்றுவார்கள். இப்போ பகவானும் வந்து 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர். அவருக்கு இந்த உலகத்துல எந்த வேலை செய்யணும்ன்ற அவசியம் கூட இல்லை. ஆனா அவர் எல்லா வேலையிலுமே ஈடுபட்டு இருக்கார். எல்லா ரூபத்திலும் நானா ரூபத்துல இருக்கார், எல்லா செயல்களிலுமே ஈடுபட்டு இருக்கார் அவர் வந்து. அதே மாதிரிதான் நாம கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கும் இந்த உலகத்துல செய்ய வேண்டிய வேலைகள் எதுவுமே கடமைகள் என்று எதுவும் கிடையாது. ஆனா இந்த உலகத்துல பிறந்த பிறகு நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளாக பகவான் என்ன கொடுத்திருக்காரோ அதை அவருடைய கைங்கரியமா நினைச்சு நம்ம செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். சோ இந்த ஞானத்தை புரிந்தவர்கள் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவாங்க. சோ அப்படி செயல்படுபவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அந்த செயல்களுடைய விளைவுகளால் என்னைக்குமே பந்தப்படுவது கிடையாது. அது பாவமாக இருந்தாலுமே அவர்கள் பந்தப்பட மாட்டார்கள். இது எதுக்கு பகவான் இங்க சொல்றார் அர்ஜுனனுக்கு? நீ வந்து எழுந்து போர் புரி. எவ்ரி அத்தியாயத்திலுமே பாத்தீங்கன்னாக்கா பகவான் எழுந்து போர் புரிவாயாகன்னு தான் அர்ஜுனனுக்கு. செயலற்ற தன்மையை அவர் என்னைக்குமே வந்து அட்வைஸ் பண்ணவே இல்லை. ஆனா நீ ஒரு போர் வீரன், உன்னுடைய கடமை வந்து போர் புரிவது.
சோ அது வந்து எனக்காக நீ செய்யும் பொழுது உனக்கு பாவ விளைவுகள் கண்டிப்பாக வராது அப்படிங்கறது வந்து கடைசி வரைக்குமே சொல்லிட்டு வரார் பகவான். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அறிவுரை இங்கே வந்திருக்கின்றது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா கர்மண்யோ அபிஹே போக்தவ்யம் போக்தவ்யம் ச விகர்மணஹ அகர்மணஷ்ய போக்தவ்யம் கஹனா கர்மனோ கதிக. ஸோ செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிக கடினம் இல்லைங்களா? கண்டிப்பாக நமக்கு என்ன செயல்கள் செய்கின்றோமோ அதனுடைய அவுட்கம்ஸ் எல்லாமே நம்ம வந்து முன்னாடியே 100% ப்ரெடிக்ட் பண்றது என்பது மிகவும் கடினமான காரியம்தான். ஓரளவுக்கு தான் இது வரும்னு நம்ம நினைக்கலாம். ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளால 100% சொல்ல முடியாது. ஆனா நம்ம செய்யக்கூடிய கர்மங்கள் நல்லதா கெட்டதா என்றதெல்லாம் நம்மளால கண்டிப்பா புரிந்து கொள்ள முடியும். ஒருவர் தன் கடமையை வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய கைங்கரியமா நினைச்சுட்டு செய்யறது பாத்தீங்கன்னாக்கா அது வந்து பாத்தீங்கன்னாக்கா நார்மலா வந்து ஒரு செயல்படக்கூடிய கர்மம். நாம இப்ப நம்மளுடைய டியூட்டி என்ன, வேலைக்கு போறோம், வீட்டுல குழந்தைங்களை பாத்துக்கிறோம், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா திஸ் இஸ் ஆல் த பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ். சோ அது வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்மம் என்று அழைக்கப்படுகின்றது. ஆனா அது வந்து தர்மம். ஸோ ரிலீஜன் மதம் என்பது பாத்தீங்கன்னாக்கா when you go to that அந்த இதுல இருந்து வரும்பொழுது மதம் என்பது பாத்தீங்கன்னாக்கா தர்மத்தை குறிக்கின்றது. தர்மம் என்றால் என்ன? நான் ஒருவர் தன்னுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வதே தர்மம் அப்படின்னு சொல்லியிருக்காரு பகவான். சோ அதுவே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய கர்மங்கள். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதர்மத்தை வந்து விகர்மம் சொல்லுவாங்க. தடை செய்யப்பட்ட செயலை நாம செய்யறது. ஃபார் எக்ஸாம்பிள் 4 விதமான செயல்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சூதாட்டம், அதுக்கப்புறம் வந்து போதைக்கு அடிமையாகுதல், இல்லிசிட் ரிலேஷன்ஷிப்ஸ், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா மீட் ஈட்டிங், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாம் தடை செய்யப்பட்ட செயல்கள். சோ இதை வந்து நாம வந்து பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அது விகர்மமாக கருதப்படுகின்றது. எக்ஸாம்பிள் இது மட்டும்தான் இல்ல, அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை நம்ம வந்து அபகரிப்பதும் சரி, அவர்களுடைய இதெல்லாம் எடுத்துக்கிறதும் சரி, ஏமாத்து வேலை, பொய் சொல்றது, சீட்டிங் பண்றது, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதர்மங்கள் தான். ஆனா எக்ஸாம்பிள் இது எல்லாமே. நெக்ஸ்ட் அகர்மா, செயலின்மை. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம ஒரு நம்மளுடைய கடமைகளை செய்து பகவானுக்கு அர்ப்பணிக்கும் பொழுது அதாவது செயலில் செயலின்மையாக நாம எடுத்துட்டு போகணும். நாம செயல்படுகின்றோம், ஆனா உண்மையிலே அது வந்து செயலாக நம்ம எடுத்துக்க கூடாது. இட் இஸ் அவர் டியூட்டியாக செய்யும் பொழுது அந்த அதனுடைய பலன்களுக்கு நாம் என்னைக்குமே வந்து முன்னாடி செல்லக்கூடாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா பகவான் பார்க்கடல்ல படுத்துட்டு இருக்கார் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். ஆனா அவர் ஒவ்வொரு அண்டத்திலுமே உட்புகுந்து பாத்தீங்கன்னாக்கா தாங்கின்னு இருக்கார். he is always in action. அதாவது பாத்தீங்கன்னாக்கா செயலின்மையில் ஒரு செயலை பற்றி நாம வந்து தெரிஞ்சுக்கிறோம் நம்ம வந்து. சோ சில சமயத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த புலன்கள் வந்து நமக்கு கண்ட்ரோல் இல்லாம வந்து நம்ம வந்து உட்காந்து, நீங்க எல்லாருமே கேட்டுட்டு இருக்கீங்க இப்போ, யூ ஆர் ஆல் இன் இன்ஆக்டிவ் ஸ்டேட். ஆனா கேட்கக்கூடிய இந்த தன்மை மட்டும் நீங்க வந்து உபயோகப்படுத்திட்டு இருக்கீங்க, மனதும் எங்கேயோ சென்று கொண்டிருக்கின்றது. சோ செயலின்மையில் செயலாற்றுதல், இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் அப்ளிகேஷன் எப்படிங்கறது வந்து நீங்க உபயோகப்படுத்திக்கணும். சோ அகர்மா என்றால் நாம வந்து பகவானுடைய கைங்கரியங்கள், தட் மீன்ஸ் டூயிங் இன் த காட் கான்சியஸ்னஸ், அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா செயலின்மையை குறிக்கின்றது. உண்மையிலே நாம செயலில் ஈடுபட்டிருப்போம், ஆனா அதனுடைய பலன்களை பற்றி நாம என்னைக்குமே மைண்டுக்கு எடுத்துக்க மாட்டோம். ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அகர்மம். ஸோ அதான் இங்க எக்ஸாம்பிள் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. வேதங்களை பின்பற்ற மாட்டார்கள் விகர்மவாதிஸ், கீழான உயிரினங்களாக மறுபிறப்பி எடுக்கக்கூடிய ஆபத்து. நெக்ஸ்ட் ஆன்மீகவாதிகளால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. எடுத்த பிறவி நோக்கம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த உலக வாழ்க்கையில வந்து மனித பிறவி தான் உயர்ந்த பிறவி, அதுவே வந்து தோற்றடிக்கப்படுகிறது. ஏன்னா மனித பிறவிலிருந்து நம்ம வந்து பகவான் இருக்கக்கூடிய இடத்துக்கு போகணும்ன்றதுதான் தட் இஸ் த நெக்ஸ்ட் இலக்கே ஒவ்வொருடைய உயிர் வாழினையும். ஆனா அந்த இலக்கை வந்து நம்ம வந்து அடையிறோமா இல்லையான்றது நமக்கு தெரியாது, ஏன்னா அது நம்ம கர்மங்கள் பேஸ்டு. ஆனா இந்த மாதிரி விகர்மவாதி பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அடுத்த ஜென்மத்துல வந்து அனிமல் கிங்டம்க்கு தான், ஏன்னா அஜ்ஞானத்துல வந்து உடன்றிருப்பார்கள் அவர்கள். சோ அவங்க வந்து தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும், அவங்களுடைய ஒரு தர்மம் தான். அந்த மாதிரி அவர்களுடைய செயல்கள் இருக்கும். நெக்ஸ்ட் கர்மவாதி, பக்தி உண்டு அவர்களுக்கு, வேதங்களை பின்பற்றுவார்கள், ஸ்வர்க்கம் மற்றும் உபதேவதைகளின் உலகத்தை அடைவார்கள். ஏன்னா அவர்களுடைய இலக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட இதுல வந்து அவங்க வந்து ஈடுபட்டு, சோ அந்த இங்க என்ன இருக்கோ அதுக்கேத்த மாதிரி, ஆனா கடவுள் நம்பிக்கை உண்டு, தான தர்மங்கள் செய்வார்கள், இங்க இருக்கக்கூடிய பிற தேவர்களை வணங்குவார்கள். அந்த அப்படிப்பட்ட லோகங்களுக்கோ இல்லை சொர்க்கலோகத்துக்கோ புண்ணிய காரியங்கள் செய்தால் அங்க இருந்துட்டு மீண்டும் இந்த உலக வாழ்க்கைக்கு மனித உருவத்திலே வருவார்கள், இந்த ஜட உலகத்திலே திரும்பி வருவார்கள். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா இது வந்து அகர்மவாதி.
ஞானத்தின் நிலைக்கு வந்திருப்பார்கள். ஆத்ம தத்துவத்தை பற்றி அவர்களுக்கு தெரியும். அதாவது நாம யாரு, ஆன்மா, ஒவ்வொரு உயிர் வாழியும் இந்த இதுலயும் வந்து ஒரு கூட்டுல, இந்த கூட்டுலயும் ஒரு ஆன்மா இருக்கின்றது. அதனால்தான் பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு ஞானியோ ஒரு யோகியோ பாத்தீங்கன்னாக்கா அடுத்தவர்களை வைய மாட்டார்கள், திட்ட மாட்டாங்க. அவங்க வந்து ஏன்னா அந்த ஹிருதயத்திலையும் ஒரு ஆன்மா இருக்கின்றது, பரமாத்மாவும் இருக்கின்றார். சோ நாம் அவரை திட்டுறதில்ல, அந்த ஹிருதயத்துல இருக்கிறவங்கள நாம் திட்டுறோம்னு நினைப்பாங்க. சோ அதனால வந்து தவறு இழைத்தால் அவர்களோட நம்ம வந்து எக்ஸ்பிளனேஷன் தான் கொடுக்கணுமே ஒழிய அதை விடுத்துட்டு அவங்கள வந்து நம்ம வந்து அவதூறு சொல்லக்கூடாது. அது ரொம்ப தவறு. பயன் உலகின் விளைவு மற்றும் மறுபிறப்பு பொருள் அறிந்தவர்கள். அதாவது இந்த பௌதிக உலகத்தினுடைய விளைவு என்ன, நம்மளுடைய மறுபிறப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கறது எல்லாமே நாம செய்யக்கூடிய கர்மங்கள் பேஸ்டு தான் அப்படிங்கிற ஞானத்தை அவர்கள் செல்ஃப் ரியலைசேஷன்ல இவங்க வந்து தேவோட எலிவேட்டட். பக்தி சேவைக்கு வருபவர்கள் மிகவும் உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிருங்க. இதுதான் எக்ஸாம்பிள் நாரத மகரிஷியை வந்து கொடுத்திருக்காங்க. கர்மன் கர்மன் கர்ம பக்ஷேத் அகர்மணி ச கர்மயः ஷா புத்திமான் மனுஷ்யேஷு ஷா யுக்த கிருதஸ்தன கர்ம கிருத். அதாவது பாத்தீங்கன்னாக்கா கர்மாவில் அகர்மாவையும் அகர்மாவில் கர்மாவையும் யார் ஒருவன் காண்கின்றானோ அவனே பாத்தீங்கன்னாக்கா மனிதரில் அறிவுடையவன் ஆகின்றான். அதாவது செயலில் பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலே இந்த உலகத்துல நாம வந்து செய்ய வேண்டிய செயல்கள் எதுவுமே கிடையாது. இருந்தாலும் இந்த பௌதிக உலகத்துல பிறந்த பிறகு நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை பகவானின் கைங்கரியமாக செய்யும் பொழுது அது வந்து பாத்தீங்கன்னாக்கா செயலின்மையில் ஒரு செயலாக நாம வந்து எடுத்துக்கிறோம். அதே மாதிரி செயலில் செயலின்மை, அதாவது இந்த உலகத்துல நாம செய்ய இந்த உடல்ல இருக்கக்கூடிய அதாவது பாத்தீங்கன்னா ஞானேந்திரியங்களும் சரி கர்மேந்திரியங்களும் பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலே ஆன்மா எதுவுமே செய்யறது கிடையாது. இந்த கர்மேந்திரியங்கள் ஞானேந்திரியங்கள் செய்யக்கூடிய மனது செய்யக்கூடிய செயல்கள் தான் அனைத்தும் என்பதை வந்து ஒருவர் உணர்கின்றார். சோ இந்த மாதிரி ஞானத்தை யார் ஒருவர் புரிந்து கொள்கின்றாரோ அவரே பாத்தீங்கன்னாக்கா மனிதரில் அறிவுடையவன் ஆகின்றான் அப்படிங்கிறது வந்து நாம் இந்த ஸ்லோகத்தின் மூலியமா சொல்லியிருக்காரு. எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளான். சோ அனைத்து செயல்களிலுமே அவன் ஈடுபட்டிருந்தாலும், ஏன்னா அனைத்துமே பகவானுடைய கைங்கரியம் அப்படின்னு நினைச்சுண்டு தன்னுடைய காரியங்கள் அனைத்துமே அவன் செய்வான். பலன்களுக்கு அவன் விழைய மாட்டான். சோ பகவான் என்ன கொடுக்கிறாரோ அதை ஏத்துக்குவாங்க. அப்படிப்பட்ட மனிதர்கள் பாத்தீங்கன்னாக்கா பாவ விளைவுகள் வந்து சேருவதே கிடையாது. பந்தப்படுதல் இல்லை. மீண்டும் இந்த உலகத்தோடு அவர்கள் பந்தப்பட மாட்டார்கள். தட்ஸ் வை அவர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அகர்மா ஸ்டேஜ் ரீச் ஆயிருப்பாங்க. தத்வித்தி பிரணிபாதேனா பரிஷேனா சேவையக உபதேஷ்யந்தி தே ஞானம் ஞானினஸ் தத்துவ தர்ஷினக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா சோ நாமளும் வந்து ஒரு ஆன்மீக குருவை அணுக வேண்டும். சோ ஒருத்தருக்கு வந்து ஒண்ணு வந்து டைரக்டா பகவானுடைய இந்த அனுகிரகம் நம்ம உள்ளுக்குள்ள பரமாத்மா சுரூபா இருந்து நமக்கு வந்து பக்தியில நம்ம முன்னேறும் போது பகவான் வந்து நமக்கு ஞானத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா கொடுத்துட்டே இருக்கார். இன்னொன்னு ஒரு ஆன்மீக குருவை நாம அணுகி அவருக்கு நம்ம அதாவது பாத்தீங்கன்னாக்கா பணிவாக தொண்டு செய்து அடக்கத்துடன் அவர்களிடம் கேள்விகள் கேட்டு ஞானத்தை நாம வந்து விருது செஞ்சுக்கணும். சோ தன் உணர்வு, அதாவது உள்ளதை உள்ளபடி உணர்ந்த அத்தகு ஆத்மாக்கள் மகாத்மாக்கள் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக வழி நடத்தி செல்வார்கள். அவர்கள் சொன்னதை வந்து நம்ம பிளைண்டா கேட்டு நடக்கிறதுக்கு நம்ம மனசை நம்ம எடுத்துட்டு போகணும். அது ரொம்ப முக்கியம். ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய். உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும் அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து சொல்றார். சோ ஒரு ஆத்தன்டிக், அதாவது ஒரு குரு பரம்பரை வாயிலாக வந்த நம்ம பிரபுபாதா எடுத்துக்கோங்க. So he is a 32nd குரு ஆஃப் திஸ் இந்த பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயத்துல. ஸோ அவர் என்ன எல்லாம் பண்ணி வச்சுட்டு போனாரோ எல்லா இஸ்கான்லயும் அதே தான் ஃபாலோ பண்றாங்க. இந்த ப்ராசஸ் எல்லாம் இப்படிதான் பண்ணணும்ன்றதெல்லாம் சொல்லி வச்சுட்டு போயிருக்காரு. அதெல்லாம் அப்படிதான் பண்றாங்க. ஸோ தட் இஸ் ஒரு குரு என்ன சொல்லியிருக்காரோ அதை கண்டிப்பா நாம ஃபாலோ பண்ணணும். 16 ரவுண்ட்ஸ் மகாமந்திரம் சொன்னா கண்டிப்பாக நமக்கு மோட்சத்துக்கான மார்க்கம் உண்டு என்றதை வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. அட்லீஸ்ட் நாம எல்லாம் இப்ப இனிஷியலா நீங்க எல்லாருமே 1 ரவுண்டோ 2 ரவுண்டோ நீங்க மகாமந்திர ஜபத்தை நீங்க சொன்னீங்கன்னாக்கா போக போக அப்படியே நீங்க வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டு 16 ரவுண்ட்ஸ்ல போக நின்னீங்கன்னா தட் வில் எலிவேட் யூ. ஸோ யூ வில் கெட் இன்டர்னல் பியூரிஃபிகேஷன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா உள்ளுக்குள்ள நம்ம வந்து ஆத்ம சுத்தி வந்து நடந்துட்டே இருக்கும். அதனால நம்மளுடைய சுபாவும் சரி நடத்தையும் சரி பாத்தீங்கன்னாக்கா ஒரு நேர் பாதையில செல்லக்கூடிய மார்க்கத்துக்கு நாம தள்ளப்படுவோம். ஒரு ஞானியாகவோ ஒரு சாதுவாகவோ நாம வந்து மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு அது ஆக்சுவலி.
ஐ திங்க் இதோட இந்த சாப்டர் வந்து முடிஞ்சது. ஸோ வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? ஐ திங்க் கார்த்திக் பிரபு நீங்க ஜாயின் ஆயிருக்கீங்க. கார்த்திக் பிரபு நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்க வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? அன்மியூட் பண்ணி பேசுங்க பிரபு. I will stop recording here.